என்னோட மார்னிங் ரொட்டீனில், அதாவது வீக் டே மார்னிங் ரொட்டீனில் எனக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கிறது என் பொண்ணுக்கு வகுடு எடுத்து தலை வாடுறது தான். ஸோ அதனால் மற்ற வேலைகள் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரே பண்ணிவிடுவார். ஐ மீன் சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுருவேன், டப்பாலெல்லாம் போட்டு வச்சுருவேன், அது பேக்கில் வைக்கிறது, என் பையனுக்கு தலை வாடுறது அந்த மாதிரி. ஸோ டஸ்ட்பின் கவர்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வெளியில் பார்க்குறேன், ஒரே மழை, தண்ணி வேறு இங்கே அவ்வளோவா இல்லை. வெளியில் வாசலில் போட்டோன்னா அவ்வளோ தண்ணி நிற்கும், கண்டிப்பாக ஸ்கூல்கிட்டேயும் தண்ணி நிற்கும். அதுவும் சாருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒயிட் ஷூ, எனக்கு அதை பார்த்த உடனேயே கடுப்பாயிடுச்சு. நேற்றுலாம் அவ்வளோ வெயில் அடிச்ச நீ இன்னைக்கு காலையில் இப்படி மழை பெய்யுதே அப்படின்னு உடனே சூப்பராக நான் ஒரு ஹேக் சொல்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு பாலித்தீன் கவர் வச்சு காலில் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்கூலில் போய் கட்டி கூட அப்படின்னு. இதெல்லாம் பண்ணிங்கன்னா பையன் போகிற வழிக்கு தான் விழுவான், இதில் என்ன ஃப்ரிக்ஷன் இருக்குது, அடியில் கவர் போட்டு நடக்க முடியுமா முதல்ல குழந்தையால அப்படின்னு சொன்னேன். ஆனால் இதுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன் நான் வாங்கியும் வச்சுட்டேன். இப்போ மழை காலம் வருதுங்க, கண்டிப்பாக ஸ்கூல் இல்லை எல்லா இடத்துலையும் போகிற வழியில் தண்ணி நிற்க போது பசங்க ஸ்கூல் ஷூ போட்டுட்டு தான் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் மழை பெய்யுமா, எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்குமான்றது நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை நம்ம ஏரியாவில் தண்ணி நிற்கிது, ஸ்கூலில் தண்ணி இல்லைன்னா ஸ்கூலுக்கு போனோன்னா ஷூ எங்கேன்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம போட்டுக்கிற ஷூவை சூப்பராக ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய கவர் தான் இது. இது அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் ஆகிடும், ஜிப்பும் கிடைக்குது. ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வேர் பண்ணிக்கலாம். சைஸும் டிஃப்ரெண்ட் சைஸில் அவைலபிளாக இருக்குது. முக்கியமான விஷயம் அதோட சோல் எவ்வளோ கிரிப்பாக இருக்குது பாருங்கள், ஃப்ரிக்ஷனாக இருக்குது பாருங்கள். என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்காங்க, பாலித்தீனில் இருக்குது. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளவலன்னு இருக்குது, கீழே இருக்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், ரொம்ப நேரம் மலை ஏறத்துக்கு அந்த மாதிரிலாம் இது வந்து யூஸ் பண்ண முடியாது. இது வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஷூ கவர். இப்போ மழை பெய்யுது, திடீர்னு தண்ணி நிற்குது, ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஜஸ்ட் கவர் பண்ணிவிட்டு அந்த இடத்த கிராஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம கட்டி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களுக்கோ இல்லைனா ஆஃபீஸ் கோவர்ஸ்க்கோ பார்த்தீங்கன்னா சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக நீங்கள் வந்து ஓட போகிறீங்க, நடக்க போகிறீங்கன்னா அப்போ இது வந்து கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதோட பர்பஸை அது சர்வ் பண்ணும். நம்ம என்ன பர்பஸ்க்கு வாங்குகிறோம், அந்த மழை தண்ணி இருக்குது, ஸோ அந்த இடத்த கிராஸ் பண்ணணும். நம்ம பசங்க டெய்லி ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அதை வேர் பண்ணிட்டு கிளாஸில் போனோன்னா அதை ரிமூவ் பண்ணிடணும். அந்த மாதிரி டைமுக்கு பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலம் வர வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் தான் சொல்லுவேன். வேல்யூ ஃபார் மணி. ஏன்னா இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 100, 150, 200 அந்த ரேஞ்சில் தான். ஸோ ஐ திங்க் ஒர்த்தான ப்ராடக்ட் தான் நினைக்கிறேன். ஸோ இதோட லிங்க் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் என்னோட அஃபிலியேட் லிங்க் நான் வந்து பின் பண்ணுறேன். தேவை இருக்கிறவங்க செக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.